ஹாய் கைஸ், வெல்கம் டு சிங்கிள் மேன் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பியூட்டிஃபுல் நேச்சர்ஸ் ஃபோட்டோஸ். அது வேற யாரும் எடுத்ததில்ல, நான் தான் எடுத்தேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கைஸ், இந்த ஃபோட்டோ எல்லாமே நான் கேமரா வச்சுலாம் எடுக்கல, வெறும் இந்த ஃபோனை வச்சு தான் எடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா ஓப்போ F9 Pro டபுள் கேமரா வித் ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்துக்கோங்க. இதை வச்சுனா அந்த ஃபோட்டோ எல்லாமே நான் எடுத்துருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.